ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம நெஸ்ப்ரெஸோவோட காஃபி மேக்கரில் எப்படி காஃபி மேக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதாங்க அந்த காஃபி மிஷின். முன்னாடி ஒரு கண்டெய்னர் மாதிரி இருக்கும், அதாவது ட்ரே மாதிரி இருக்கும். பின்னாடி ஒரு கண்டெய்னர் இருக்கும், அதில் வாட்டர் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒன்லி பிளாக் காஃபி. நம்ம மில்க் ஆட் பண்ணிக்கணும். இதில் ஸ்மால் அண்ட் லார்ஜ்னு சொல்லிட்டு ஒரு கப்பளவு கொடுத்துருப்பாங்க. நம்ம ஒரு ஸ்மால் கப்பளவு எடுத்துக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா அந்த கண்டெய்னருக்கு காஃபி ஒரு டியூப் மாதிரி பார்த்திங்கன்னா அந்த டியூப் மாதிரி இருக்கும். இதில் தான் காஃபி பீன்ஸ் அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம அதை உள்ளே வச்சு லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா டக்குன்னு சவுண்டு கேட்கும். அது ஆக்சுவலி ப்ராசஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு இப்போ பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த காஃபி திக்காக நம்மளுக்கு கிடைக்கும். பின்னாடி நம்ம அந்த வாட்டர் லெவல் கரெக்டாக ஃபில் பண்ணி வச்சுக்கணும். பிளாக் காஃபி சீக்கிரம் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ, பாய்.